இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மற்ற எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்கலாம். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருப்பதால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய 9 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து தமிழக அரசு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல் புதுக்கோட்டை, சிவகங்கை, பெரம்பலூர், மதுரை, அரியலூர், விருதுநகர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மற்றும் ராமநாதபுரத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை தொடர்வதால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிகள், கல்லூரிகளுக்கு இன்றும் நாளையும் விடுமுறை அளித்து அம்மாநில கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவிட்டுள்ளார்.